நீங்க எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ல இருந்தாலும் சரி வெறும் 30 ரூபாய்க்கு என்ட்ரி டிக்கெட்டை வாங்கிட்டு இந்த கதவை திறந்து மட்டும் உள்ளார போய் பாருங்க. ஏதோ வேற உலகத்துக்கே போன மாதிரி கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் பச்சை பசேல்னு பின்னாடி மலையில ஃபால்ஸோட அந்த இடமே ஏதோ படத்துல பாக்குற மாதிரி அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. என்னதான் நம்ம ஊர்ல வயலு வரப்புன்னு சுத்தி இருந்தாலும் அந்த வயலை இவ்ளோ சினிமாட்டிக்கா ரெடி பண்ண முடியுமான்னு இங்க தாங்க பார்த்தேன். வரப்பு ஃபுல்லா கலர் கலரா பூச்செடி, அந்த இடத்தை ரசிச்சு போட்டோ எடுக்கிற மாதிரி அங்கங்க அழகான போட்டோ பாயிண்ட், ஒட்டுமொத்த இடத்தையும் ரசிக்கிற மாதிரி ட்ரீ ஹவுஸ். வயல்ல படுத்து தூங்கலாம் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அங்கங்க குட்டியா கூடாரமும் வச்சிருப்பாங்க. அந்த காத்துக்கு அந்த இடத்துல இருந்து எழுந்திருக்க மனசே வராதுங்க. பொள்ளாச்சில இருந்து வெறும் 30 கிலோமீட்டர்ல கேரளா கொல்லங்கோட்ல குடிலிடம்னு மேப்ல போட்டீங்கனாலே ரோடு மேலே இந்த ஸ்பாட் இருக்குங்க. அதுவும் இப்போ சீசன் டைம்ன்றதுனால அப்பப்போ சாரலோட செம்மையா இருக்கு. சோ போட்டோ ஷூட்ஸ் எல்லாம் எடுக்க பிளான் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடம் தரமான ஸ்பாட்டுங்க, மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.